வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்துடும் பார்த்திங்கன்னா mahindra arjun novo 605 DI மாடல் டிராக்டர் தாங்க சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி மட்டும் இல்லைங்க, ஃபுல் செட்டாக தாங்க சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்திங்கன்னா 2018 மாடல். ஹெச்பி கேட்டகிரின்னு பார்க்கும்போது 57 ஹெச்பி கேட்டகிரியில் வருதுங்க. ஸ்டேரிங் பார்த்திங்கன்னா பவர் ஸ்டேரிங்கில் வருதுங்க. ஆயில் பிரேக்கு, டோர் கிளச் ஆப்ஷனில் கிப்பர் கியர் வருதுங்க. சட்டல் ஷிஃப்ட் கியரும் வருது. 4 wheel drive ஆப்ஷனோடு வருதுங்க. ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்க்கும்போது பம்பர் இல்லைங்க, டாப் இல்லை. ஊக்கு பட்டு கை செட்டு சைடு செல்லில் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்க்கும்போது பம்பரும் டாப்பு இல்லை. டயர் கண்டிஷன் பார்த்திங்கன்னா பெரிய டயர் கம்பெனியில் இந்த ஒரிஜினல் டயர் தான் 40 to 45% இருக்குது. ஃப்ரண்ட் டயரும் பார்த்திங்கன்னா 20 to 25% இருக்குங்க. 4 டயருமே கம்பெனியில் இந்த டயர் தான். வண்டியோட டோட்டல் ரன்னிங் ஹவர்ஸ்னு பார்த்திங்கன்னா 2400 மணி நேரம் வண்டி டோட்டலாக ரன் ஆயிருக்கு. சேரு ஒன்று வண்டி தான். வண்டி கூட சேர்த்து என்னென்ன சேல்ஸ்க்கு வந்துடும் பார்த்திங்கன்னா ஒரு மாட்டு வண்டி டைப்பு டிப்பர் சேல்ஸ்க்கு வந்துருக்குங்க. பிளாட்ஃபார்ம் டோர் எல்லாமே நல்ல கண்டிஷனாக இருக்குது. ஒரு ரொட்டவேட்டர்